ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு தேன்சுவை சமையல். இன்னைக்கு நம்ம கிச்சனில் இறால் கிரேவி எப்படி ரொம்ப ஈஸியாக ரொம்ப சுவையாக செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் சாதாரண சன்ஃப்ளவர் ஆயில் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் சேர்த்திங்கன்னா இன்னும் நல்லா மனம் கூடும். இதில் ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கி சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நான் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தான் இறால் எடுத்திருக்கேன். அதனால் ஒரு பெரிய வெங்காயம் அளவுக்கு தான் எடுத்திருக்கேன். அதனால் இது போதும். இப்போ இதில் ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதில் 1 கப் அளவுக்கு நான் ஃபுல்லாக இறால் எடுத்திருக்கேன். இது பார்த்தீங்கன்னா சரியாக ஒரு 100லேருந்து 150 கிராம் இறால் இருக்கும். அதை இதில் கழுவிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுருங்க. இப்போ இதில் சரியாக 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். சேர்த்து அதை சரியா 1 நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இதில் கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு எலுமிச்சைப்பழம் சாறு சேர்த்துக்கிறேன். எலுமிச்சைப்பழம் ஆப்ஷனல் தான், நீங்கள் சேர்த்துக்காம கூட செய்யலாம். இப்போ இதில் ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதில் 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் ஜீரகத்தூள், 1 டீஸ்பூன் மிளகுத்தூள், 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ அதை அப்படியே வதக்கி விட்டு 1 நிமிஷம் விட்டுருங்க. இப்போ 1 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்க, நல்லா எண்ணெய் கொத்துக்கிட்டு வந்திருக்கு. இப்போ இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் தேங்காய் அரைத்த விழுது சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் சரியா 1/2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை மூடி வச்சிருங்க. ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும், வெந்து வரட்டும். இப்போ 2 நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து பார்க்குறேன். பாருங்க, நல்லா எண்ணெய் விட்டுக்கிட்டு சூப்பராக நம்மளோட இறால் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம சர்வ் பண்ணலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சுவையான இறால் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் சாதாரணமாக சாப்பாடு இல்லை சப்பாத்தி நான் எது கூட வேணாலும் சேர்த்து சாப்பிட்லாம். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.